ஆயுட்காலம் எவ்வளவுன்னு தெரியுமா? கிளி எதை சாப்பிடும்னு தெரியுமா? கிளி எவ்வளவு நீளம் வரை வளரக்கூடியதுன்னு தெரியுமா? வாங்க கிளிகள் பற்றின தகவல்களை தெரிஞ்சுப்போம். கிளிகள் பெரிய மரங்களில் இயற்கையாக அமைந்துள்ள பொந்துகளில் வசிக்கும். தனக்கென கூடு கட்டுவதில்லை. கிளிகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இனத்தை சேர்ந்தது. கிளிகள் கோவை பழம் போன்ற பழங்களை விரும்பி சாப்பிடும். கிளிகள் சராசரியாக 50 ஆண்டுகள் வரை வாழும். 600க்கும் மேற்பட்ட விதமான கிளிகள் உள்ளன. கிளியால் தன் அலகுகளின் மேல் அலகுகளை மட்டுமே அசைக்க முடியும். கிளிகளுக்கு கேட்கும் சக்தி அதிகம் உண்டு. கிளிகள் 8 சென்டிமீட்டர் முதல் 1 மீட்டர் வரையிலான அளவுகளில் காணப்படுகின்றன. கிளிகள் 10 கிராம் அளவிலிருந்து 4 கிலோ வரையிலான எடையிலும் இருக்கும். கிளிகள் மட்டுமே தங்கள் கால்களால் உண்ணும் திறன் கொண்ட பறவைகள். மனிதர்கள் தங்கள் கைகளால் எப்படி செய்கிறார்களோ அதை போன்றே உணவுப் பொருட்களை எடுத்து வாயில் சாப்பிடுவதை இவற்றின் கால்கள் எளிதாக்குகிறது. கிளிகள் மிகவும் பிரபலமான செல்ல பிராணியாக இருக்க காரணம் அவைகளின் ஒலிகளை கற்கும் மற்றும் பின்பற்றும் திறன் ஆகும். பறவைகளில் கிளிகள் சுதந்திரமாக பறக்கக்கூடியவை. இறகுகளை வெட்டி துன்புறுத்தி வீட்டில் வைத்து வளர்க்க அனுமதிக்க கூடாது என இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து கிளிகளை வீட்டில் வளர்க்க வனத்துறை தடை விதித்தது. சரி நண்பர்களே, கிளிகள் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்து எந்த தகவல் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் லேர்னிஃபை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.